நம்ம பூமி சேனல்ல உள்ள நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வல்லத்துல இருக்கிற ஸ்மார்ட் சிட்டிய கஸ்டமர் எடுத்திருக்கிறாங்க. அவங்க கிட்டத்தட்ட வேளாங்கண்ணிலேருந்து வந்து எடுத்திருக்காங்க. ரொம்ப அருமையான சைட் எடுத்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட்ட குடுத்துருவோம். இந்தாங்க சார். இதுல நம்ம கம்பெனில எடுத்தனால, இப்ப நம்முடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி எப்படி இருந்துச்சு? நம்மளுடைய அணுகுமுறை எப்படி இருந்துச்சுன்னு அவங்க சொல்லுவாங்க. சார் எப்படி இருந்துச்சு? நாங்க சொன்னது உங்களுக்கு? உங்க அணுகுமுறை வெரி குட். நல்லா வரவேற்பு நல்லா கொடுத்தாங்க. நல்லா அப்ரோச் பண்ணாங்க. நல்ல ஒர்த்தபிள் ப்ரைஸ் தான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். எல்லாருமே வாங்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா இருக்குது. இபி, எலக்ட்ரிசிட்டி, இது வாட்டர் கனெக்ஷன் எல்லாம் சூப்பராக இருக்குது. வாட்டர் ட்ரைனேஜ் எல்லாம் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்களா, இப்போ நம்மளுடைய சைட்டு வந்து ரொம்ப நல்ல சைட்டு. தஞ்சாவூரில் வல்லம் டவுனுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அதனால் நீங்களும் வேணும்னா வாங்க, நல்ல சைட்டாக எடுத்துக்கலாம். நம்ம பூமி சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.